சிக்கன் போன் கையில் கொடுக்குறாங்க காக்காவுக்கு சாப்பிட. வாங்காம ஓடி போயிட்டாங்க, பல்ப் வாங்கிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் டைம் நான் கொடுத்து பார்க்குறேன் சாப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே ஒரு பல்ப்பு ஓடிட்டாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ வந்தாங்க, சரி கொடுப்போம் அப்படின்னா வாங்கிட்டாங்க. வாங்கி வாங்கி சேமித்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி குட்டி பீசஸ் உங்கள் வாயில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பீஸ் கொடுத்தேன் கடைசி. அதையும் வாங்கி சேமிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ஒன்று எடுத்துட்டு தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க.